friends, welcome to SRLM Star. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு சூப்பரான ஒரு வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்க. அது என்ன அப்படின்னா வாக்கிங் வந்துட்டு இருக்கேங்க. வேற ஒன்றும் இல்லை, சோலோவாக தான். பொண்ணுக்கெலாம் கிளாஸ் இருந்துச்சு. ஸோ பையனும் டியூஷன் போயிட்டான். சரி, நடந்து ரொம்ப நாள் ஆச்சு, வாக்கிங் ஸ்டார்ட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு வாக்கிங் வந்திருக்கேன். எங்கே அப்படின்னா பீச்சுக்கு தான். பாருங்கள், நிறைய வாட்டி இந்த பீச்சை பார்த்துருப்பீங்க. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? SRLM ஸ்டாருக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இங்கே பார்த்தீங்கன்னா அப்படியே வானம் எவ்வளோ சூப்பராக இருப்பாருங்க. நல்ல மழை இன்றைக்கி காலையிலேருந்து. ஸோ இப்போ வந்து மழை இல்லை, நல்லா சூப்பராக இருக்குது வெதரு. ஸோ என்ஜாய் பண்ணலாம். வீடியோ காமிக்கிறேன். இதாங்க ஃபாயில் பீச்சு. ஸோ இது எங்கள் வீட்டுக்கும் பீச்சுக்கும் ஒரு 5 to 10 minutes வாக்கு தான். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது அப்படின்ட்டு. ஸோ அப்படியே நடக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தாச்சு. ஸோ இது உள்ளதாங்க இப்போ நடக்க போகிறேன். எவ்வளோ சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். ரொம்பவே சூப்பராக இருக்கும். எப்படி இருக்கு பார்த்தீங்களா? அங்கே உள்ள போகலாம். ஸோ கொஞ்சம் தூரம் அப்படியே நடந்து போயிட்டு வரலான்ட்டு. ஸோ இது வந்து நம்ம ஃபிஷ் மார்க்கெட் ஏற்கனவே காமிச்சிருப்பேன் நிறைய வீடியோவில். ஸோ அது வரைக்கும் தான் நடக்க போகிறேன் இப்போ நான். மேகங்கள் சூழ்ந்து அப்படியே சூப்பராக இருக்குது. மறுபடியும் மழை வரும்னு நினைக்கிறேன். ஒரு மேகங்கள் நிறையா வந்துட்டே இருக்குது. ஸோ நிறைய பேர் இங்கே இருக்கா சூப்பராக வாலிபால் விளாண்டுட்டு இருக்காங்க. வாலிபால் கோர்ட் இருக்குங்க. கிட்டத்தட்ட ஒரு 1.5 கிலோமீட்டர் இருக்கும் இது. இப்போ வீட்டுக்கிட்டே இருந்து நடந்தே தான் வந்துட்டுருக்கேன். கேட்டுட்டு இப்போ கட் பண்ணிடுறேன். வேறு ஒரு வீடியோவில் பார்க்குறேன் ஃப்ரெண்ட்ஸ். பாய். வாக்கிங் முடிச்சுட்டு கிளம்புறேன். SRLM ஸ்டாருக்கு எல்லோரும் சப்போர்ட் பண்ணுங்கள்.